உங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நீங்கள் என்ன சொல்கிறது, இப்போ இந்த டான்ஸ் கற்றுக்கிட்டாங்க அப்படின்னா சில பேர் லைஃப் ஆஃப் கொஞ்ச நாளில் கற்றுக்கிட்டு அப்புறம் விட்டுருவாங்க. சொல்கிறது என்னென்னா லைக் நம்ம டான்ஸ் ஆடிட்டு நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா உடம்பு போட்டுரும், ஃபேட் ஆகிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இதெல்லாம் பேசுவாங்க. இப்போ இந்த ஆச்சாரிய பிரதிநிதி பற்றி நான் சொல்லிட்டு அதை முடிச்சிடுறேன். பசங்க வந்து தே ஷுட் நோ ஹவு டு வாட் நெக்ஸ்ட் ஆர் ஹவு டு டேக் திஸ் ஆர்ட் ஃபார்ம் ஃபார்வர்ட் ஆர் டு த நெக்ஸ்ட் லெவல். அது எப்படி எடுத்துன்னு போகணுன்றது வந்து ஒரு டீச்சராக ஒரு மென்டர் பண்ணணும் நம்ம. இப்போ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு லாஸ்ட்டாக உங்கள் கேள்வி, ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க உங்களை மாதிரி ஒரு யங்காகவும் எனர்ஜெட்டிக்காகவும் இருக்கிறதுக்கு? ஆஹா, யங் அண்ட் எனர்ஜெட்டிக்கா, தேங்க்யூ. யங்கா எனர்ஜெட்டிக்காக இருக்கணும்னா இது மாதிரி டான்ஸு எல்லாரும் கற்றுக்கிறது ரொம்ப அவசியம்னு நினைக்கிறேன். ஸ்டூடெண்ட்ஸுக்கு என்ன சொல்லணும் அப்படின்னா, இட்ஸ் நாட் ஜஸ்ட் ஃபார் த டான்ஸ். எது செஞ்சாலும் முழுமையாக செய்யணும். கிவ் யுவர் 100%.